ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இட்லி மீதம் இருந்தால் ஒன்று சூடு பண்ணி கொடுப்போம், இல்லாட்டி அதை உதிர்த்து போட்டு உப்புமா மாதிரி செஞ்சு கொடுப்போம். நம்ம இட்லி மஞ்சூரி மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் இப்போ 5 இட்லி எடுத்திருக்கேன். அதை இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இந்த சைஸில் வேணால் கட் பண்ணிக்காங்க. அதுக்கு ஒரு பேட்டர் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். 3 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்காங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் இல்லை 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்து தண்ணி சேர்த்து கொஞ்சமாக கெட்டியாக பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். மிதமான தீயில் நம்ம இட்லியை அந்த மாவில் முக்கி போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். மிதமான தீயில் வச்சுக்காங்க. நல்லா கிறிஸ்பாக பொரிஞ்சு வரட்டும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமாட்டு திருப்பி விட்டுக்கலாம். ஒட்டி இருந்தாலும் பரவாயில்லை, உடச்சி விட்டால் தன்னால் அது உடஞ்சிடும். நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இது சும்மாவே அப்படியே சாப்பிட்லாம், சட்னியோடு வச்சு சாப்பிட்லாம். எல்லா இட்லி துண்டுகளையும் நம்ம இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். எப்போதுமே இட்லியை சூடு பண்ணி வேற ஒரு சட்னி வச்சு கொடுக்காம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது அவ்வளோத்தையும் ஓரமாக இருக்கட்டும், பொரிச்சதெல்லாம் ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு வானொலி வச்சுக்கலாம். அதில் 1 ஸ்பூன் பட்ரு சேர்த்துக்கலாம். பட்ரு இருந்தால் சேர்த்துக்காங்க. நம்ம பொரிச்ச எண்ணெயும் 3 ஸ்பூன் அல்லது 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். 3 பொடிசாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். 2 பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா க்ரன்ச்சியாக வதங்கி வரட்டும். பாதி குடமிளகா அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்காங்க. இதுவும் நல்லா க்ரன்ச்சியாக வெந்து வரட்டும். ரொம்ப நல்லா வேக வேண்டாம். காய்கறிக்கு மட்டும் பிஞ்சளவு உப்பு சேர்த்தா போதும். இப்போ சாஸ் ஐட்டங்களை சேர்த்துக்கலாம். 1 குழிக்கரண்டி சில்லி சாஸ், 1 குழிக்கரண்டி தக்காளி சாஸ், 1/2 குழிக்கரண்டி சோயா சாஸ், 1/2 குழிக்கரண்டி வினிகர், கொஞ்சம் போல் கலருக்காக உங்கள் தேவைக்கேற்ப கலர் பொடி சேர்த்துக்கலாம். குழிக்கரண்டிங்கிறது எனக்கு 1.5 ஸ்பூன் வரும். நீங்கள் ஸ்பூனை வச்சு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்காங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமாட்டு நம்ம பொரிச்சு வச்சுருக்க இட்லியை வச்சு டாஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக டாஸ் பண்ணி பழகினேன், ஓரளவுக்கு வந்துடுச்சு. உங்களுக்கு தெரிஞ்சால் அப்படி பண்ணி பாருங்கள். அல்லாட்டி சும்மா கரண்டி வச்சு பரட்டி விட்டுக்காங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான சுட சுட நைட்டுக்கு காலையில் உள்ள இட்லி வச்சு சூப்பராக இட்லி மஞ்சள்னு செஞ்சிடலாம். நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்காங்க.